ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அரைச்சி விட்ட சாம்பார். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அரைக்க வேண்டிய ஐட்டம்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு நான் 3 பல்லு பூண்டு, 2 காஞ்ச மிளகாய், பட்டை ஒரு துண்டு, லவங்கம் 1, துவரம் பருப்பு, வெந்தயம், மிளகு, அரிசி, உளுந்து, கடலைப்பருப்பு, தனியா இதெல்லாம் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன். இது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுத்தாச்சு. இதை பொடி பண்ணிக்கலாம். இப்போ சாம்பார் தாளிக்கலாம். நான் இதுக்கு எண்ணெய் 3 ஸ்பூன் விட்டுருக்கேன். தாளிப்புக்கு கடுகு, வெந்தயம் போட்டுக்கோங்க. கடுகு, வெந்தயம் பொரிஞ்சதும் ஒரு பச்சை மிளகாய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இன்றைக்கி நான் கத்திரிக்காய் எடுத்துருக்கேன். நீங்கள் இதில் முருங்கைக்காய், உங்களுக்கு வேறு என்னென்ன காய் வேணுமோ நீங்கள் இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். நான் கத்திரிக்காய் எடுத்துருக்கேன். கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஆல்ரெடி 1 கப் துவரம் பருப்பு, 1/2 கப் பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கேன். துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு வேக வைக்கும் போது அதில் நீங்கள் 1 ஸ்பூன் மஞ்சள்தூளும் ஒரு 6 பல்லு பூண்டும் போட்டு வேக வச்சுக்கோங்க. நான் வேக வச்ச பருப்பை நல்லா கடைஞ்சிக்கிறேன். இப்போ இதை நம்ம வெங்காயம் தக்காளியில் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. நான் இப்போ பெருங்காயம் ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் காயெல்லாம் நல்லா வேகட்டும். காய் வெந்ததுக்கப்புறம் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து அரைச்சி வச்ச பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். பவுடரை ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அது கட்டி கட்டி ஆகிடும். இல்லைன்னா நீங்கள் ஈஸியாக அது முன்னாடியே தண்ணியில் கரைச்சிட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.